Hi friends, welcome to Ajiokurtasethaul Tamil vlogs. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏஜியோட வந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு என்னங்கிறத காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாய் ஷார்ட்ஸ் தான். இது வந்து காட்டன். ஓகேங்களா, இதை ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு காட்டன் ஷார்ட்ஸ் தான். இதோட எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 399, பட் நான் வாங்கினது 160 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பிராண்ட்லேருந்து 6 to 12 months. ஓகேங்களா, இந்த இடத்துல ஒரு ரப்பர் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே காட்டனு, எல்லோ கலரு. பேக் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் இல்லை, இது ஃபுல்லாகவே எலாஸ்டிக் தான். நீங்கள் வந்து டிஷர்ட்டோடு இதை பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா, இது அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட்ஸு. இது வந்து காட்டன் ஷார்ட்ஸ். ஓகேங்களா, இதில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் அவுட் பண்ணி வாங்கிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரண்யா ஜெயக்குமார் தமிழ் vlogs.